Hi, myself Arnesh Ramasamy from Squadron Services. Past 3 years பார்த்தீங்கன்னா நம்ம டிவி, வாஷிங் மிஷின், ஏசி, ஃப்ரிட்ஜ் அண்ட் ஹோம் அப்ளைன்சஸ் வந்து டோர் ஸ்டெப்பில் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது ஏசி கம்ப்ளைண்ட் இருக்கா, வாஷிங் மிஷின் கம்ப்ளைண்ட் இருக்கா, ஃப்ரிட்ஜ் வந்து அடிக்கடி கூலிங் இல்லாமல் பிரேக் டவுன்ஸ் ஆகுதா, இல்லை எலக்ட்ரிக்கல்ஸில் வந்து நைட் டைமில் வந்து உங்களுக்கு ஷட் டவுன்ஸ் அண்ட் பிரேக் டவுன்ஸ் ஆகுதா, இல்லை நைட் டைம்ஸில் வந்து பிளம்பிங் ஒர்க்ஸ்னால உங்களுக்கு ஏதாச்சும் இஷ்யூஸ் அண்ட் வாட்டர் ட்ரெயின் லீக்கேஜஸ் இருந்தாலும் எனி டைம் வேணால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இன் அண்ட் அவுட் கோயம்புத்தூர் நாங்கள் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கோம். அது போக இப்போ நாங்கள் புதுசாக வந்து பெயிண்டிங் சர்வீசஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இன் அண்ட் அவுட் கோயம்புத்தூர்ல உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் அண்ட் ட்ரபிள்ஸ் இருந்தாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டோர் ஸ்டெப் சர்வீஸ் நீட்டாக ப்ரொவைட் பண்ணிடலாம்.